தேச மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விருதுநகரில் உள்ள ரயில் நிலையத்திற்கு நண்பர் ஒருவரை சந்திப்பதற்காக வந்திருந்தேன். அங்கு ஆட்டோ ஓட்டுநராக உள்ள நாகராஜன் என்பவர் இங்கு உள்ள ரயில் நிலையத்திற்கு முன்பு உள்ள பூங்காவை ஆட்டோ ஓட்டும் நேரம் தவிர மீதம் உள்ள நேரங்களில் இந்த பூங்காவை பராமரித்து வருகிறார். இங்கு உள்ள குப்பைகளை முழுமையாக தூர்வாரி சுத்தம் செய்தும் அனைத்து மரக்கன்றுகளுக்கும் தண்ணீர் விடுவதும் இவரது சேவையாக உள்ளது. தொடர்ந்து பணியை செய்து வருகிறார். இங்கே கூட்டி சேகரிக்கப்பட்ட இந்த இலைகளின் குப்பைகள் இங்கு குவியலாக உள்ளது. இதை அள்ளி அப்புறப்படுத்த ரயில்வே நிர்வாகம் முன்வர வேண்டும். அவர்கள் தன் ஓய்வு நேரங்களில் சும்மா கழிக்காமல் சேவையாக செய்து வருவதால் இந்த ரயில் நிலையம் மிகவும் பசுமையாகவும் அழகாகவும் தெளிக்கிறது. மாசு இல்லாமலும் பார்த்துக் கொள்கிறார். ஐயா வணக்கம். இது எவ்வளோ நேரம் இந்த சேவை செய்கிறீங்க? இது 2014 சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ அதுக்கு நம்மளுக்கு பாராட்டு தெரிவித்து மதுரை கோட்டை வசதிமாவில் தான் அந்த நேரம் போடு கொடுத்துருக்காங்க. அது போக 2014 இப்போ வரைக்கும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் யார்கிட்டையும் எந்த ஸ்பான்சர் இல்லாமல் நம்மளோட பணியை செவனை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ரைட்டு. இது மக்கள் என்ன நினைக்கிறாங்க உங்களை? மக்கள் நிறையா செல்ஃபி எடுக்கிறாங்க, மக்கள் லைக் பண்ணுறாங்க. சரி சரி சரி. வந்தால் நிழல் கிடைக்குது, இயற்கை மரங்கள் கிடைக்குது, இயற்கை மரங்கள் நல்ல சுவாசங்கள் கிடைக்குது. மக்கள் மகிழ்றதை பார்க்கும்போது நமக்கும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. மகிழ்ச்சியாக இருக்கு. இப்போ ஸ்டேஷன் ரீமாடலில் எல்லாமே இந்த எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே டைமில் கொஞ்சம் நிழல்கள் உருவாக்கி வச்சதுனால கொஞ்சம் நிழல்கள் கிடைக்குது. அந்த நிழலில் நம்ம இலைப்பாடுற மகிழ்ச்சியும் கிடைக்குது. இதெல்லாம் பெரிய மகிழ்ச்சி இல்லையா? ஆமாம் ஆமாம். அதில் மக்கள் டீ கப்பு, சாராய பாட்டிலு, பேம்பேக்ஸு இதையும் போட்டு சாப்பிட்ட குப்பை இதெல்லாம் போடுறாங்க. இருந்தாலும் நம்ம பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆமாம் ஆமாம். இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒர்க்கில் எது என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது சரியாக இன்னும் புரிவிடாதனால சில மரங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் அப்படி நிறுத்தி வச்சிருக்கு. இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒர்க் இன்னும் எதாவது எப்படி வருதுன்னு தெரிஞ்சுன்னா இன்னும் நம்ம பழைய மாதிரி இன்னும் மெருகேற்றுறதுக்கான வேலையை செய்யலாம், அழகுபடுத்தலாம், மக்களுக்கு பயனுள்ளதாக நிறையா கொண்டு வரலாம். இல்லை இது செய்கிறதுக்கு அரசுகிட்ட எது எதிர்பார்க்குறீங்களா? எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இல்லை இந்த தண்ணி வசதியோ இல்லை இந்த அது அவங்க ஏற்கனவே நிர்வாகம் நமக்கு தண்ணி வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. மேல் லெவல் அதிகம் அள்ளுறதுக்கான அந்த குப்பைகளை என்ன கஷ்டம், கூட்டி அள்ளி வச்சா குப்பையை அள்ளுறது தான் லேட் ஆகுது. அதனால நம்ம குப்பையை ஒரு முறையும் ரிமூவ் பண்ணுறது பெரிய கஷ்டமாக இருக்குது. மறுபடியும் காற்றுக்கு அதே இடத்துக்கு வந்துடுது. அந்த குப்பை அப்பப்போ ரிமூவ் ஆயிடுச்சுன்னா நம்ம கூட்டி பராமரிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா இருக்கும். இந்த கண்டுகளை நீங்கள் என்னென்ன மரங்கள்லாம் வச்சுருக்கீங்க? இதில் மரங்கள்லாம் நிறையா இருந்தது. இப்போ நிறையா ரீஅரேஞ்ச்மெண்ட் ஒர்க்கில் கொஞ்சம் குறைச்சி எடுத்துட்டாங்க. அதில் இப்போ இருக்கிறது புன்னை மரம் இருக்குது, நாகலிங்கம் இருக்குது, மருதம் இருக்குது, சரி இந்த நவாமரம் இருக்குது, நீலநொச்சி இருக்குது. அது போக கொஞ்சம் அந்த குரோட்டன் வெரைட்டிஸ் இருக்குது. சரி சரி. இதில் அரசு இருக்குது, இன்னொரு நவாமரம் இருக்குது, அந்த பக்கம் ஒரு பன்னீர் மரம் இருக்குது, புங்கை மரம் இருக்குது, மூங்கில் மரம் இருக்குது. இப்போதைக்கு இதுதான் இருக்குது. சரி சரி. இன்னும் நம்ம ஸ்டேஷன் ரீமாடல் ஆகி இன்னும் என்ன வச்சு தெரிஞ்சுன்னா இன்னும் நம்ம கிடைக்க அரிதான வகைகள் வச்சு பாதுகாக்க வாய்ப்பு கிடச்சிச்சுன்னா செஞ்சுருவோம். சரி சரி. இதுக்கு உங்களுக்கு எப்படி நேரம் ஒதுக்குறீங்க? இப்போ வண்டி இல்லாத ஓய்வு நேரங்களில் இப்போ சாப்பிட்டு ஓய்வு எடுக்கிற இந்த நேரத்தில் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. சரி சரி சரி. வர்ற மக்களுக்கு இப்போ இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் இங்கே உட்காந்து சாப்பிட இதெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு சௌரியமாக இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. அவங்க சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இலப்பாரிட்டு போகிறது அதுவும் பெரிய மகிழ்ச்சியாக தான் இருக்குது. நம்மளால் முடிஞ்சது ஒரு நல்லது செய்ய முடியுதுல்ல. ஆமாம். அதனால் அதிகாரிகள் சப்போர்ட்டும் மக்கள் சப்போர்ட்டும் உங்களை மாதிரி நண்பர்கள் சப்போர்ட்டும் நம்ம கொஞ்சம் ஒரு என்கரேஜும் சேர்த்து வரனால இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. பாராட்டுகள், வாழ்த்துக்கள், நன்றி. தொடர்ந்து செய்யுங்க. பாருங்க, ஒரு தன்னிச்சையாக யாருடைய எதிர்பார்ப்போ பொருளாதாரத்துக்கோ இதுக்கு ஆசைப்படாமல் இந்த இடங்களை மிக தூய்மையாக வச்சுருக்காரு. இதனால் காற்று நல்ல காற்றாக கிடைக்குது. வந்து செல்வர்கள் இந்த அழகை ரசித்து கொண்டே செல்கிறார்கள். அவர் சொன்ன மாதிரி
இந்த சேகரித்து வைக்கிற குப்பைகளை உடனடியாக அகற்றி அவருக்கும் உதவும்படி ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. அவருடைய சேவையை பாராட்டுவதற்கும் அவருக்கு ஏதாவது பரிசு கொடுத்து ஊக்கப்படுத்துவதற்கும் தம்மிடம் தற்போது எதுவும் இல்லாத காரணத்தால் அவரை வாழ்த்துவதும் பாராட்டுவதிலும் புரட் டிவி மகிழ்ச்சி அடைகிறது. நன்றி, வணக்கம்.